ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு S2 தமிழ் உலகம். கண் இமைகளில் முடி அடர்த்தியாக வளர வேண்டுமா? பொதுவாக நம் முக அழகில் மிக மிக முக்கியமானது நம் கண்கள். ஒருவருடைய முகத்தை பார்க்கும்போது நம் கண்ணே அடுத்தவரின் கண்ணைத்தான் முதலில் நோக்கும். அப்படியான கண்களுக்கு அழகு சேர்ப்பதுதான் கண் இமைகள். ஒரு சிலருக்கு கண் இமைகள் அடர்த்தியாக இருக்காது, அதனால் ஒரு சிலர் வருத்தம் அடைவார்கள். எதையெதையோ முயற்சி செய்து பார்ப்பார்கள், ஆனால் மிக எளிதாக கண் இமைகளை அடர்த்தியாக வளர்க்க முடியும். தற்போது கண் இமைகளை அடர்த்தியாக வளரச் செய்ய எந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றலாம் என்பதை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விளக்கெண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெயை இரவு தூங்கும் முன் கண் இமைகளில் தடவி மசாஜ் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். எலுமிச்சை தோலை விளக்கெண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெயில் ஒரு வாரம் ஊற்றி வையுங்கள். பின் அந்த எண்ணெயை தடவி வந்தால் முடி வளரும். குளிர்ச்சியாக இருக்கும் கிரீன் டீயில் பஞ்சு தொட்டு கண் இமைகளில் தடவி வர அடர்த்தியாகும். விட்டமின் நியூட்ரியன்ஸ் நிறைந்த உணவு பழக்கங்கள் இமைகளின் முடி அடர்த்திக்கு உதவும். ஆமணக்கு எண்ணெய் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். தினமும் ஆமணக்கு எண்ணெயை தூங்கும் முன் கண் இமைகள் மீது தடவவும். வேண்டுமென்றால் ஆமணக்கு எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடேற்றி தடவலாம். இவ்வாறு தொடர்ந்து 2 மாதங்கள் தடவினால் கண் இமைகளானது நன்கு வளர்ந்து ஆரோக்கியத்துடன் காணப்படும். தினமும் இமைகளை சுத்தமான சீப்பால் சீவ வேண்டும். அப்படி சீவும் சீப்பை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். சீப்பானது சிறிதாகவும் இருக்கலாம், அல்லது மஸ்காரா ப்ரஷ் வைத்தும் சீவலாம். அதிலும் ஏதேனும் ஒரு இயற்கை எண்ணெயில் நனைத்து சீவினால் நல்லது. கண் இமைகளை ஒரு நாளைக்கு 2 முறையாவது சீவ வேண்டும். இப்படியெல்லாம் செய்வதால் முடியானது அழகாக அடர்த்தியாக நீளமாக வளரும். ஆனால் இதற்கு நிறைய பொறுமை வேண்டும். மேலும் இவற்றையெல்லாம் தினமும் செய்ய வேண்டும். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.